தெளிவாக தெளிவாக இருக்கு. பிரியாணி 4 दिन बचा था होती வாமிட்டு திக்காம வச்சுக்கிட்டானோ. சார் தண்ணி நோக்கிச்சாங்க, நீங்கள் தண்ணி எடுக்க முடியல. சாப்பிடுங்க, அப்போ சாப்பிடுது. ஆ கிரேவி ஊற்றணும். ஃபாஸ்ட்டாக கிரேவி செய்யடு. அடுத்து கிரேவி ஊற்றிக்கலாம். அடுத்து இது தான் 1 கிலோ இருக்கும்போது 2 பார்சல். மாவு முட்டையதுங்க முட்டையதுன்னா வேறு நிறுத்திடுவாங்க. முட்டை வெங்காயம் இங்கே இருக்கு. சோறு நல்லா அள்ளி தின்னு, நல்லா குத்துக்குத்தான் சோறு அள்ளி தின்னு. பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குது? பிரியாணி வாசமாக இருக்காங்க கேட்கேன். இன்னும் வெள்ளையாக இருந்த மாதிரி கேட்க ஒரு ஃப்ளேவர். பிரியாணி எல்லாமே நம்ம பிரியாணி மாதிரி தான் இருக்குது. அப்படியா? கல்யாண பிரியாணி மாதிரி எதுவுமே இல்லை. அது வேறு மாதிரி தான் இருக்கும். வார்த்தை சாயத்தில் தான் 3 முட்டை தருது. நீ அந்த சைடு ஜாதி இருக்க பச்சை இப்படி கிடந்து சாப்பிட்ற. அதான் வச்சு சாப்பிடும்போது எல்லாம் இந்த சைடு தான் செய்வாங்க. இப்படி தான் செய்வாங்க. இப்படி செய்வாங்க. அப்போ ஸ்பீடாக சாப்பிடுங்க. சாப்பிடு. பட்டாயை தூர எடுத்துச்சு. ஆமாம், பட்டாயை தூர. சரி, ஆமாம்.
தம்பின்னு பார்த்தீங்களா? தம்பின்னு பார்த்தியா கேட்டு கறி எடுத்துகிட்டு போச்சா நீ கறிக்குங்களா மீன் கடத்துன மாதிரி தெரியல. தண்ணி குடி பக்கத்தில் இருக்கு. காரணம் காலைல வயிற்றுக்கு அடிக்காமல் சோறு காலைல வயிற்று சோறு அடித்தாங்களா அது தின்னு முட்டை தின்னு முட்டை பார்க்கலை ஜம்முன்னு கிடைக்கணும் பச்சாது தின்னு கறிவாவளியவங்க நானும் எவ்வளோ நேரம் கிடந்து கறி பண்ணியிருக்கேன். லெக் பீஸ் மட்டுமே இருந்தால் கூட நல்லாயிருக்கும். லெக் பீஸ் கூட நல்லாயிருக்கும். சோறு தின்னு பிரியாணி எழுதுன்னு வச்சது பிரியாணி அது கிரேவி ஊற்றணுமா? கிரேவி அழுதுங்க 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 தண்ணி குடிங்க திரும்பி முட்டை இதுங்க வாயில் வச்சு வாயில் வச்சுக்க வாயில் வை வாயில் அங்கே இருக்கு நீ சாப்பிட்றதுல வை அழுதுன்னு அவ்வளோத்தையும் பிரியாணி அழுதுட்டு வச்சிருந்தே ஏழு வச்சிடப்போ வச்சுட்டு விளையாடாத அப்படி வச்சுட்டு சாப்பிடு. அதான் நீ அள்ளு தின்னு வச்சாரதி பிரியாணி அள்ளு தின்னு நீ மட்டுமே ஒரு 2 பிரியாணி தட்டி சாப்பிட்ருக்கலாம் பிரியாணிக்கு. அவன் தனியாகவே சாப்பிட வச்சுட்டு நீ மட்டும் 2 மணி சாப்பிட்றது எல்லாத்துக்கும் கறி எடுத்துக்க தம்பி அங்கே வச்சு சாப்பிடு. பதினாலு நிமிஷம் ஆயிட்டு ரெண்டு பிரியாணி சாப்பிட முடியாதோ? ஏன் அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கு?
ஒரு கிலோ தான், 1 கிலோ கூட தான் இருக்கணும். இப்போ ரெண்டு பிரியாணி சேர்த்தா. ஏன்னா நான் கூடையில் எடுத்து வச்சு வெயிட் தூக்கும்போது வெயிட் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வெயிட் இருக்கு 2 கிலோ கூட இருக்கும்னு எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் எடை போட்டு பார்க்கல எவ்வளோ இருக்குன்ட்டு. பெரிய அந்த பேஷன் இருக்கலாம், வேலை தட்டி எடை போட்டு பார்த்துருக்கணும் எவ்வளோ இருக்குன்ட்டு. அழுதுன்னு வச்சது நீ வந்து சாப்பிட்டு ஃபேன் ஒரு நாள் வேக தஞ்சது. आते बिरयानी फोर्टी पाकर बोल के நீ சாப்பிடு. பாதி பேர் வெளியே எடுத்துட்டு நான் அதே உட்காந்து நான் சாப்பிட்றேன் வீடியோ பாருங்க. என்னம்மா பார்க்கலாம். சரி கொஞ்சம் உட்காரு போதும், கொஞ்சம் உட்காரு, மடக்கக்கூடாது. அப்போ அண்ணன் அப்போ சாப்பிட்ட மட்டும். ஆமாம், நீ முன்னே அப்படி உட்காராது, கொஞ்சம் உட்காந்துக்க, அப்படி கொஞ்சம் உட்காரு. மற்ற இலையை மடக்க வேண்டாம், கிழிஞ்சிடும் இலை. கையை துறாடு, அப்படி உட்காரு கொஞ்ச நேரம். வருஷத்துக்கு இலை தான் சொல்கிறேன், மடக்காதான் சொல்கிறேன். கொஞ்சம் உட்கார், அப்படி கொஞ்சம் ஒரு இடத்துல அமைதி இருல. அங்கே வச்சுட்டு அப்படி கொஞ்ச நேரம் போதும். கொஞ்சமாக சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிடு. பாச்சேது காலையில் ஒரு கிலோ சோறு போல தின்னானே.
ஓடி சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? வேண்டாமா? கேட்க நீ சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிடு. இல்லை சாப்பிட்ரு. நீ சாப்பிட்டு சொல்லலை. ரொம்ப கஷ்டப்பட்டது எடுத்தீங்கன்னா நல்லா செஞ்சுருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏண்ணா விளையாடாத இருக்க தெரியாத அமைதியா நீ மட்டுமே உட்காந்துருக்கலாம். பிரியாணினா சிக்கன் டேஸ்ட் வருதா? இப்போ சிக்கன் பிரியாணி நான் அந்த இதுலேருந்து எடுத்துருவாங்க. முட்டை தின்று பஞ்சாயத்து முட்டை தின்று சரி வழியாக சைக்கிள் ஓட்டுங்கண்ணா. இது ஒன்றும் செய்யாத. நான் அதே உட்காந்து நான் இது பண்ணி சாப்பிட்றேன்.
வச்சுட்டு